வணக்கம் நண்பர்களே. ரெனால்ட் கிட்டு இது வந்து ஹெட்டு கேஸ்கெட்டும் நம்ம டைமிங் வைக்க போகிறோம். அது ஹெட்டு கேஸ்கெட் எப்படி மாற்ற பார்க்குறோம். இது வந்து அந்த மேலே டாப்பில் வந்து எப்பவுமே டாப்னு போட்டிருக்கோம். இது டாப் பகுதி வைக்கணும், ஓகேங்களா. இதை பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் வைக்கும்போது ஃபஸ்ட்டு பிஸ்ட் வந்து டாப் இருக்கும், டிடிஸில் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கீ இருக்குது பாருங்கள், இந்த கீ இருக்குங்களா, மெயின் ஷாட்டோடைய மெயின் புள்ளியோட கீ வந்து டாப்பில் இருக்கும். அப்போ தான் இந்த பிளாஞ்சி போடும்போது கீழே வந்து ஏற மாதிரி கீழே வரும். இது நம்ம எப்போ வைக்கும்போதும் சரி, இந்த டைமிங் தான் ஃபஸ்ட்டு பிஸ்டன் டாப்பில் இருக்கும், இந்த கீ வந்து மேலே சைடு வரும், ஓகேங்களா. இல்லை ஃபஸ்ட்டு அனுப்பிச்ச மாதிரி என்ன இல்லை தான் அனுப்பிச்சி லாஸ்ட் அனுப்பிச்சி இது 5 நேரம் போடப்பா, அதுதான் இடிக்குது 5 நேரம் இல்லை. இருக்கு சுருட்டா. இந்த வால்வு டேப் எடுக்கப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்பர் வரும். அதில் ஏற்கனவே வால்வில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த நம்பரை பார்த்து நம்ம போடணும். அது ஓகேங்களா. 359 அது மாதிரி.
ஆயில் ஊற்றிட்டேன். எடுத்து பத்துட்டியா பண்டு பிரிங்ஸ் பாலா பிரிங்ஸ் எடுத்துவா. பண்டு பிரிங்க இருக்குன்னு நினைக்கிறேன். பண்டு பிரிங்ஸ் பாலா பிரிங்ஸ் இருக்கு. பத்து டீ இல்லைப்பா, 8 டீ இல்லையா? ஆ இல்லை இல்லையா? இல்லை என்ன எதுவும் சொல்ல முடியும்? வாங்கினது இருக்கு. அது போன மாதம் சொல்ல வேண்டியதை பார்த்து வேண்டிய வரைக்கும் போகிறீங்க, சொல்ல வேண்டியதுப்பா. புள்ளியில் மட்டும்தான் இது, பல்லில் மட்டும்தான் புள்ளி மார்க். அதில் சிரிக்கும். இப்போ வந்து நம்ம இந்த மேலே வந்து கேம் ஷாஃப்ட்டை மாற்றிட்டா பிறகு சுற்றி பார்க்கணும். ஃப்ரீயாக இருக்கா டைட்டாக இருக்கும், சுற்றி பார்க்கணும். பிஸ்டனை கொஞ்சம் கீழே இறக்கி சுற்றணும். ஏன்னா டிடிஸ் வைக்கும் போது இடிக்கும். அரிசி பிஸ்டனை கீழே இறக்கி வச்சுட்டு இந்த சேனல்லாம் கரெக்டாக இருக்கணும் பார்த்து சுற்றணும். அந்த இருக்கணும்ப்பா. ஓகேங்களா? கரெக்டாக இருக்குது, எதுவும் இடிக்கலை. கேமும் ஃப்ரீயாக இருக்குது, சேனலும் ஃப்ரீயாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம டைமிங் வைக்க போகிறோம். இப்போ இதில் வந்து கிராங்க் மாற்ற போகிறோம். இந்த கிராங்கில் பார்த்தா மார்க் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிராங்க் ஷாப்பில் இந்த கீ காடி வந்து மேலே வரணும். ஓகேங்களா? அந்த கீ காடி மேலே வரணும். இப்படி தான் மாட்டுவோம். இதில் மாட்டும் போது கீழே ஒரு ஏறாம மார்க் வரும். இதை வருது நடத்துங்களா? இந்த ஏறாம மார்க் வந்து கீழே வரும். இதில் வந்து கரெக்டான செயின் ஒரு மார்க் வரும். செயின் மார்க் ஆகும். செயின் மாட்டுறோம். இந்த கீரில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மார்க் இருக்கும். இதில் வந்து மேலே வந்து மேக்ஸிமம் எல்லா இதுக்குமே பார்த்து இந்த குட்டுக்கு வந்து பச்சை கலர் பெயிண்ட் வச்சுப்பாங்க, கீழே வந்து ஆரஞ்சு கலர் வைப்பாங்க. அதுமாதிரி இது ஒரு கீரில் இருக்கு பாருங்க. இது வந்து எக்ஸாஸ் கேம் ஷாட்டு, இது வந்து இன்லெட் கேம் ஷாட்டு. இந்த அது மாதிரி செயினில் ஒரு க்ரீன் கலர் மார்க் இருக்கும். ஓகேங்களா? இதில் வச்சுக்கிறோம். இதில் வந்து தலை வச்சுப்பாங்க. ரிங்ஸ் கொடுப்பேன். ஓகேங்களா? இது மார்க்கும் இதில் மார்க்கும் கரெக்டாக இருக்கும். இது வந்து ரெண்டுமே கேம் மார்க்கு. ஓகேங்களா? கேம் ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேம்க்கு எக்ஸாஸ் கேம்கில் ஒரு மார்க் இருக்கும், செயினில் ஒரு மார்க் இருக்கும். இன்லெட் கேம்கில் ஒரு மார்க் இருக்கும், செயினில் ஒரு மார்க் இருக்கும். இது
இது ரெண்டுமே கேம் கீரு. ஓகேங்களா? இது வந்து பேடு, செயின் பேடு, இது வந்து செயின் பேடு, செயின் டென்ஷனர் பேடு இது. ஓகேங்களா? இது செயின் பேடு, இது செயின் டென்ஷனர் பேடு இது. அப்படி கீழே வந்து கிராங்க் மார்க்கு. கீழே கிராங்க் மார்க் பார்த்தீங்கன்னா, இந்த கிராங்க் இது பார்த்தீங்கன்னா இந்த செயினில் இது ஒன்று வருது பாருங்கள். செயினில் வந்து ஆரஞ்சு கலர் மார்க் வரும். அப்படியே இந்த செயின்லேருந்து இப்போ ஏமா பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏரோ மார்க் இப்போ கீரில் இந்த ஏரோ மார்க்கு தெரியுதுங்களா? இந்த ஏரோ மார்க்கும் இதுதான் கிராங்க் ஷாஃப்ட்டு டைமிங் மார்க்கு. மெயின் ஷாஃப்ட்டில் கிராங்க் ஷாஃப்ட் டைமிங் மார்க்கு. ஓகேங்களா? இப்படியா நம்ம டைமிங் வைக்கணும். டைமிங் படி டென்ஷனாக இருக்குது. டைமிங் படி டென்ஷனாக இருக்கும். சுற்றுப்பா டைமிங்லாம் வச்சா பிறகு எங்கள் இடிக்கு தானே ஒரு ரவுண்ட் சுற்றி பார்க்குறோம். ஓகேங்களா? ஃப்ரீயாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறோம். ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்குது. முடிச்சுட்டு ஒரு 2 முடிச்சு சாப்பிட்டு போகிறேன். எந்த இடுப்பு இல்லை, இது கிடையாது. ரெனால்டோ கிட்டோடைய வாட்டர் பம்பு அவுட்டரில் தான் வரும். டைமிங் எல்லாம் சம்மந்தம் இருக்காது, அவுட்டரில் தான் வரும். கம்ப்ளீட்டாக செட் பண்ணி முடிச்சாச்சு. இது வாட்டர் ஊற்றுறது இந்த வண்டிக்கு வந்து ஏர் இருக்குது. வாட்டர் ஏர் இருக்குது தான் ஊற்றுப்பேன். உள்ளே வந்து ஏசி கூலர் போகுது பாருங்க. இந்த ஏர் கூலர் உள்ளே வந்து இந்த வாட்டர் லைன் போட்டு தான் எல்லாம் ஏர் எடுக்க போகும். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
போடுப்பா. போடு.